நம்ம கல்லு கிரைண்டர் சீசனிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஓல்டு டைப் கிரைண்டர் தான். இதை வந்து நம்ம வாங்கினோன்னா வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணவே முடியாது. இதை வந்து நம்ம 1 டைம் 2 டைம் வந்து சீசனிங் பண்ணிட்டு தான் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இது வந்து லட்சுமி பிராண்ட் டியூலக்ஸ் காப்பர் 100% பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்டர் தான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து லட்சுமி பிராண்டு தான் வந்து கிரைண்டரில் ஃபஸ்ட்டு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் லட்சுமி கிரைண்டர் வந்து வாங்கியிருக்கோம். இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரமோஷனும் இல்லை. ஜஸ்ட்டு வந்து இந்த லட்சுமி பிராண்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். லட்சுமி பிராண்ட் வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இந்த கிரைண்டர் வாங்கும்போது நான் ஏன் காப்பர் மோட்டர் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன்னா, மற்ற மெட்டீரியல் வந்து அலுமினியம் மெட்டீரியல் இது மாதிரிலாம் வந்து நம்ம கிரைண்டர் வாங்கினோன்னா சீக்கிரமே வந்து ஃபால்ட் வந்துடுது. காப்பர் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், நல்ல லைஃப் கிடைக்கும். அதனால தான் வந்து நான் 100% வந்து காப்பர் மோட்டர் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த காப்பர் மோட்டருக்கும் அலுமினியம் மோட்டருக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டும் பார்த்திங்கன்னா நல்ல வித்தியாசம் வரும். இது ஹைட் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக வர்ற மாதிரி தான் வந்து வாங்கிட்டேன். ஸ்டாண்ட் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால ஹைட்டான கிரைண்டரை வந்து நான் வாங்கியிருக்கேன். நான் கிரைண்டர் வாங்கும் போது கடைக்காரண்ணே என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து கிரைண்டர் வாங்கினோன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த கல்லை வந்து நம்ம இதோட ஃபிட் பண்ணிவிட்டு வெறும் கிரைண்டரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. கிரைண்டர் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம வீட்டில் வந்து ஒரு ஆர்வத்தில் ஃபஸ்ட்டு வந்து கல்லை ஃபிட் பண்ணி நம்ம வெறும் கிரைண்டரை ஓட்டி பார்த்துருவோம். அப்படி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி நம்ம ஓட்டி பார்க்குறதா நம்ம கல்லை எடுத்து ஸ்டாண்டில் வச்சுட்டு நம்ம கிரைண்டரை ஓட்டி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த கடைக்காரன்னு எனக்கு சொன்னது. நம்ம அப்படி ஓட்டி பார்க்குறதா நம்ம கல்லை போட்டு இதில் மாவு அரிசி ஏதாவது போட்டு தான் வந்து ஓட்டி பார்க்கணுன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த கல்லை வந்து மேலே எடுத்து வச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நீங்கள் கிரைண்டர் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. இந்த குழவைக்கு வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து மாவு வந்து சீக்கிரமே வந்து அரைச்சிரும். இப்போ இதை எடுத்து நம்ம மேலே வச்சிடலாம். கல் வந்து கீழே இடிப்படாமல் எந்த வித டேமேஜும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக இது மாதிரி வந்து ஒரு கீழே ஒரு பாஞ்ச் போட்டு இதை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த குழவை எடுத்து நம்ம இதோட ஃபிட் பண்ணிவிட்டு செயின் போட்டு இப்போ நம்ம கிரைண்டரை ஆன் பண்ணி பார்க்கலாம். கிரைண்டர் பாருங்கள் நமக்கு நல்லாவே வந்து ஓடிட்டுருக்கு. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா நிறையாவே வந்து மண்ணும் தூசியும் இருக்குது. இந்த கல்லில் உள்ள தூசி வந்து நிறையா இருக்குது. சிமெண்ட் கலரில் கூட குட்டி குட்டி தூசி வந்து கல் நிறையா இருக்குது. இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு தூசி இருக்குன்னு. இப்போ இந்த கல்லையே நம்ம எடுத்து வச்சு ஒரு கழுவிக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 2-3 டைம் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். புதுசுங்கிறனால பாருங்கள் நம்ம கழுவ வந்து இந்த தண்ணி இந்த மாதிரி தான் வரும். நல்லா ஒயிட்டான தண்ணி வர வரையும் கூட நம்ம இது மாதிரி 2-3 டைம் ஊற்றி கழுவிக்கலாம். இந்த மாதிரி கிரைண்டர் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு பவுல் போட்டு நம்ம இந்த தண்ணியை மெத்தனோன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இல்லாட்டி பாஞ்ச் வச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் இது மாதிரி ஒரு பவுல் விட்டு நம்ம அள்ளிட்டு கடைசியாக வந்து பாஞ்ச் வச்சு நம்ம கீழே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் இப்போ இதில் எவ்வளோ அழுக்கு வருது. நான் இன்னொரு டைம் வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தண்ணியை வந்து ஒற்றி எடுத்துக்கலாம். அப்போவும் கூட பாருங்கள் இத்தனை டைம் க்ளீன் பண்ணி கூட இந்த மண் துகள்கள் வருது. இதை வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து க்ளீன் ஆகிடாது. இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ குழவி எடுத்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம போடையில் லூஸாகவே வந்து இந்த செயின் போட்டுக்கலாம். நம்ம போட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நமக்கு எப்படின்னு பார்த்துட்டு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்டர் சீசனிங் பண்ணும்போது ஃபஸ்ட் டைமே வந்து நம்ம அரிசி போட்டு ஆட்டிடக்கூடாது. சிலர் வந்து அப்படி அரிசி யூஸ் பண்ணி ஆட்டுவாங்க. அதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு கிரைண்டர் சீசனிங் பண்ண இது மாதிரி தவிடு போட்டு தான் வந்து நம்ம கிரைண்டர் சீசனிங் பண்ணணும். கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம தவிடை உள்ளே சேர்த்துடலாம். இது மாதிரி எல்லா பக்கமும்
தவிடு சேர்த்துடலாம். தவிடு சேர்த்துட்டு இப்போ நம்ம கிரைண்டரை ஆன் பண்ணிடலாம். கிரைண்டர் வந்து நமக்கு இப்போ மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லாவே பாருங்கள் கிரைண்டர் வந்து ரன் ஆகுது. ஒரு சில கிரைண்டர் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் மெதுவாக வந்து சுற்றும். அப்படி சுற்றுச்சுன்னா வந்து உங்களுக்கு பெல்ட் லூஸாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸ்டார்டிங்லேயே வந்து சில கிரைண்டருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அப்படி இருந்தால் வந்து நீங்கள் பெல்ட்டை வந்து மாற்றிக்கிட்டால் நல்லா ஸ்பீடாக போகும். இது நல்லா ஸ்பீடாகவே வந்து ரன் ஆகுது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா லூஸாகவே வந்து இந்த தவிடை அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறையாவே வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி அரைச்சாதான் வந்து எல்லா பக்கமும் நல்லா இந்த தவிடு போய் மிக்ஸ் ஆகி எல்லா பக்கம் உள்ள அழுக்கையும் இந்த குட்டி குட்டி மண் துகள்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு வரும். இது மாதிரி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா நம்ம சுத்த விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா 10 நிமிஷம் போல் ஆட்டிடுச்சு. 10 நிமிஷம் ஆட்டினதுக்கப்புறம் பாருங்கள் தவிடோட கலர் வந்து என்ன கலரில் நமக்கு இருக்குன்னு நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதை வலிச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம வலிச்சு எடுத்துடலாம். ஒவ்வொரு கிரைண்டர் வந்து இது மாதிரி 1 டைம் 2 டைம் வந்து தவிடு போட்ட ஆட்டையிலே வந்து க்ளீன் ஆயிரும். ஆனால் ஒவ்வொரு கிரைண்டர் பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம அரைச்சாலுமே ஒரு 2 3 டைம் 4 டைம் கூட அரைச்சாலும் அந்த கலர் மாறாமல் இது மாதிரி இந்த கருப்பு கலர் கிரைண்டரில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் குட்டி குட்டி மண் துகள்கள்லாம் தெரியுது. பாருங்கள் நல்லாவே தெரியுது. சிலர் வந்து இது மாதிரி தவிடு போட்டு ஒரு 3-4 டைம் அரைச்சிட்டு கூட மாவு அரைச்சா கூட அந்த மாவு வந்து கருப்பாக தான் இருக்கும். இந்த கிரைண்டர் வந்து ஒரு சில கிரைண்டரை வந்து நம்ம டக்குன்னு பழக்கிட முடியாது. அப்படி பழக்காத கிரைண்டரை வந்து நம்ம ஈஸியாக வந்து எப்படி நம்ம சீசனிங் பண்ணலாம். இதை வலிச்சு எடுத்துகிட்டு நம்ம இதுக்கு கூட என்னென்ன பொருட்கள் வந்து ஒரு 2-3 பொருள் போட்டு மறுபடியும் அரைச்சோன்னா இது மாதிரி சீசனிங் பண்ண கஷ்டமாக இருக்க கிரைண்டரை கூட நம்ம ஈஸியாக சீசனிங் பண்ணிடலாம். சில கிரைண்டர் வந்து இது மாதிரி தவிடு போட்டு அரைச்சி 1 டைமில் சீசனிங் பண்ணிடலாம். அப்படி 2-3 டைம் மாவு அரைச்சி கருப்பாக வரக்கூடிய கிரைண்டரை நம்ம என்னென்ன பொருள் வந்து போட்டு மறுபடியும் சீசனிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை வந்து நம்ம தவிடை க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ தவிடு போட்டு ஆட்டி அந்த தவிடு தண்ணியும் தவிடையும் வெளியே எடுத்துகிட்டு நம்ம கிரைண்டரை க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு இது மாதிரி தவிடு போட்டு ஆட்டி 2-3 டைம் தவிடு போட்டு ஆட்டுங்க. அப்படி ஆட்டி உங்களுக்கு கிரைண்டர் க்ளீன் ஆகலை, இந்த கிரைண்டர்லேருந்து ஒரு மாதிரி கழும்பு வந்துச்சுன்னா நீங்கள் அடுத்ததாக வந்து ரேஷன் அரிசி வந்து ஊற வச்சுட்டு நம்ம இதில் ஆட்டலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரேஷன் அரிசி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் இதை வந்து நம்ம வேஸ்ட்டாக ஆட்டி நம்ம கீழே தான் ஊற்ற போகிறோம். அதனால வந்து நான் ரேஷன் அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசியை நம்ம உள்ளே சேர்த்துட்டு உள்ளே சேர்த்துட்டு நம்ம கிரைண்டரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுவும் கூட ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஆட்டி வரட்டும். ஆட்டினதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம இது மாதிரி அரிசி போட்டு ஆட்டும் போது நிறைய தண்ணி ஊற்றி இது மாதிரி லூஸாக வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா பக்கமுமே நல்லா தண்ணியை ஆட்டினா தான் எல்லா பக்கமும் நல்லா ஓடி நல்லா வந்து எல்லா பக்கம் உள்ள அழுக்கும் வரும். இப்போ நல்லாவே மாவு ஆட்டிருச்சு. இப்போ இதை நம்ம அள்ளிக்கலாம். நல்லா வந்து ஆட்டிருச்சு. பாருங்கள் இதுவுமே கலர் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. இன்னும் வந்து நமக்கு சீசனிங் ஆகலை. கிரைண்டரு கொஞ்சம் கருப்பாக தான் வருது. இப்போ மாவை அள்ளிட்டு அடுத்து என்ன போட்டு ஆட்டலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அரிசி எடுத்து அரைச்சிட்டு நம்ம மாவு எடுத்தாச்சு. பாருங்கள் இது எவ்வளோ கலர் நல்லாவே மாறி இருக்குன்னு. மாவு பாருங்கள் பழுப்பு கலரில் தான் இருக்குது. இன்னும் வந்து நமக்கு மாவு வந்து ஒயிட்டாக வரல. இப்போ அரிசியை வந்து எடுத்துகிட்டு கிரைண்டரை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு தவிடு அரிசியும் போட்டு ஆட்டி உங்களுக்கு கிரைண்டர் சீசனிங் ஆகலை, உங்களுக்கு சீசனிங் ஆகாத மாதிரி இருந்துச்சு, தூசி வந்துக்கிட்டே இருந்துச்சு, அந்த கருப்பு மண் துகள்கள்லாம் வந்துக்கிட்டே இருந்தால் மூணாவதாக வந்து நீங்கள் இந்த பொருளை சேர்த்து கிரைண்டரை நல்லா ரன் பண்ணுங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தா கல்லுப்பு தாங்க. கல்லுப்பை நம்ம கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கிரைண்டரை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரையாக இருக்கும்போது தான் வந்து கல்லுப்பு சேர்த்து வெறும் கிரைண்டரை வந்து நம்ம தண்ணி சேர்க்காமல் அரைக்க போகிறோம்.
இது மாதிரி கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ கிரைண்டர் ஆன் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்தாம நீங்கள் கல்லுப்பை போட்டு இது மாதிரி அரைங்க. கல்லுப்பு வந்து இப்போ அரைச்சி நைஸாக தூளுப்பாக ஆகிற வரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி கல்லுப்பு சேர்த்து அரைக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டஸ்ட்டு கல் குட்டி குட்டி மண் துகள்லாம் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். இப்போ கல்லுப்பு வந்து நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த கல்லுப்புலையும் கூட இவ்வளோ டஸ்ட் வந்திருக்கு. இப்போ கல்லுப்பை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம கிரைண்டரை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பேற்பட்ட கருப்பு கருப்பாக வந்தாலும் கூட அந்த கிரைண்டரில் வந்து இது மாதிரி கல்லுப்பு போட்டு அரைச்சி பாருங்கள், கண்டிப்பாக வந்து கிரைண்டர் வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ இந்த கல்லுப்பை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், கல்லுப்பு போட்டு நம்ம ஆட்டி எடுத்தாச்சு. இது மாதிரி வந்து புது கிரைண்டர் வாங்கினீங்கன்னா நீங்கள் சீசனிங் பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து கிரைண்டர் வந்து கண்டிப்பாக சீசனிங் ஆயிரும். புது கிரைண்டர் வாங்கின உடனே அவங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல் தூக்கி வைக்கிற இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒயர் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டாண்டு ஃபுல்லாக சுற்றி ஃபஸ்ட்லேயே வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம சுற்றி வச்சிட்டோன்னா வந்து இது வந்து துரு பிடிச்சி வீணாக போகாமல் இருக்கும், நல்லா லைஃப் கிடைக்கும். அதே வந்து நம்ம புது கிரைண்டர் வாங்கினோடனே வந்து நம்ம இது மாதிரி ஒயர் சுற்றி வச்சுக்கிட்டா நல்லது. இப்போ நம்ம கிரைண்டர் வந்து சீசன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நமக்கு கிரைண்டர் மாவரைக்க ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நிறைய சீசனிங் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். புது மண் சட்டி எப்படி சீசனிங் பண்ணலாம், புது இடிகள் வந்து எப்படி சீசனிங் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கோம். போய் பாருங்கள், கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.